ஹாய் கைஸ், நான் சண்முகம். இன்னைக்கு எங்கடா வெறி கொண்டு போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து காலேஜில் என் கூட படித்த சிங்கம் ஒன்று, சரிங்களா? அந்த சிங்கத்துக்கு கல்யாணம். இது என்னென்னா, எனக்கு தெரிஞ்சு 6 மாதம் முன்னாடியே எனக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு கல்யாணம்டா, நீ தாண்டா வரணும்னு சொன்னவரெலாம் வந்து என் தலையை விட்டுருந்தான். ஸோ அதனாலே நான் கண்டிப்பாக போய் ஆனும் முடிவெடுத்து கிளம்பி போயிட்டேன் கல்யாணத்துக்கு. ஓகே, இப்போது அதுக்கு சரி எந்த ஊரா அப்படின்னா வந்து தேனி, சரிங்களா? தேனியில் ஆமாம், ஒரு தேனி தான். இல்லைடா தெரியுமா, இதுதான் இதுக்காக தான் இவ்வளோ நேரம் லீடே கொடுத்தேன். என் வாழ்க்கையில் சாப்பிட்டதுலே ஒன் ஆஃப் தி பெஸ்ட்டு கல்யாண விருந்துனா இதுதான். பியூர் வெஜ்ஜு தான். ஒரு பொட்டு கூட கறி சோறும் கிடையாது. இது மரக்கு ஒரு பிள்ளை அப்படி கறின்னு சொல்லுன்னா உங்களுக்கு நான் வந்து இது வந்து கம்ப்ளீட்டாக மரக்கறி தான், சரிங்களா? ஆனால் டேஸ்ட்டு அள்ளிடுச்சு டேஸ்ட்டு. அது ஆக்சுவலாக இப்போ சாப்பிட்டு இருக்கிறத விட மத்தியான சாப்பாடு ஒன்று போட்டால், இதை வந்து முதல் நாள் நைட்டு ரிசப்ஷன் அப்போ போட்ட சாப்பாடு, சரிங்களா? இதுவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை விட மத்தியானத்துக்கு போட்டால் எடுத்தால் கல்யாணத்தப்போ டேஸ்ட்டு பிச்சுருச்சு. அதாவது இப்போ மதுரையிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் அவனை கூப்பிட்டு சாப்பிட்டேன், அவனை கூட சொல்லுவான், நிறைய டைலாக் கிடைச்சேன் என் ஃப்ரெண்டில். ஆனால் வீட்டில் போனால் எதுவுமே கொடுக்கல. இது பியூர் வெஜ்ஜு, சிம்பிள் மெனு தான் வச்சுக்கோங்க, ஒன்றுமே இல்லை. செத்தோசை, அப்புறம் நான் வடகறி, கொஞ்சோண்டு இது ஒன்று வச்சாடு, ரவை மாவு பொங்கலை ரொம்ப மாதிரி லைட்டாக கொஞ்சம் வச்சானுங்க. அது போக அவியல், தேங்காய் சட்னி, இன்னும் தயிர் சாதம், அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் தான். எல்லாம் தெரிஞ்ச ஐட்டமாக, எதுவும் எக்ஸாட்டிக்காக புதுசாலாம் கிடையாது, சரிங்களா? தெரிஞ்ச ஐட்டம், நார்மலான ஐட்டம் தான். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அக்கறையாக நம்ம வீட்டில் ஒரு 4 பேர் சாப்பிட்டோம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. நான் இப்பயும் சொல்கிறேன், நான் அந்த ப்ரமோஷன் ஈவெண்ட்டோ இதெல்லாம் பண்ணுற ஆளே கிடையாது நான், சரிங்களா? காசு கொடுத்தாலும் நல்லா சாப்பாடு நல்லா இருக்குன்னு தர மாட்டேன். ஆனால் இந்த சாப்பாடு உண்மையிலே பிடிச்சிட்டாங்க. அடுத்த நாள்லாம் வெஜ் பிரியாணி மட்டுமே ஒரு 5-6 தடவை வாங்கி சாப்பிட்ருப்பேன் நான். என் பேக்கில் அதை நான் ஃபோனில் வீடியோ எடுத்தேன், அந்த வீடியோ காணாமல் போச்சு. ஏன்னா அந்தளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்தேன். இதை ஸ்வீட்டுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது கிண்ணத்து நார்மல் ஃபாயில் பேப்பரில் மேலே இடியாப்பம் பால், ரொம்ப பேசிக்காக இருக்கும். எக்ஸாட்டிக்காக ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, அது இதெல்லாம் இருக்காது. பேசிக்காக இதான் கல்யாண சாப்பாடு, உனக்கு ஸ்வீட் தான் வேணும், இதுவும் ஸ்வீட் தான் அப்படிங்கிற மாதிரி. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஏன்னா இப்படி, ஏன்னா நான் நெகட்டிவிட்டி பேச விரும்பலை. ஏன்னா திருச்சியில் எல்லாம் ஒரு கல்யாணத்துக்கு போனப்போ ஒரு கன்றாவே வச்சுருந்தாங்க, பெரிய கிராண்டாக அவ்வளோ பெரிய மகால் பிடிச்சி அதை பிடிச்சி இதை பிடிச்சி சாப்பாடு கன்றாவியாக இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மகால் பேசிக்கான மகால் தான், சரிங்களா? ஆனால் இவ்வளோ பெரிய மகாலாக இருக்கு, என்ன பேசக்கூடாது, பேசிக்கான மகால் தான். தேனியில் ஏதோ ஒரு யாதவர் சங்கமாக என்னமோ நம்ம இருந்துச்சு மகால் பேர். ஆனால் சாப்பாடு பிச்சுட்டாங்க. இதுதான் கல்யாண ஜோடி. போனதுக்கு யார் கல்யாணம்லாம் காமிக்கணும்னா அப்படி தூரத்துலேருந்தே பார்த்துக்குங்க. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அடுத்த ஓகே, அதான் கல்யாணம் முடிஞ்சுல, வீட்டுக்கு போக வேண்டியது என்னடா, இதானா பிளான் அப்படின்னு தான் இருந்துச்சு. கல்யாணம் காலைல 10 மணிக்கு முடிஞ்சிச்சுங்க. 10 மணிக்கு மேலே நான் 10:30 கிளம்புனேன்னா மதுரைக்கு ஒரு 11:30 இல்லை 12 மணிக்கே வந்திருப்பேன். வந்துட்டு என்னடா பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா என் ஃப்ரெண்டு போகும்போது என்ன பண்ணேன்னா, நான் தேனிட்டு போயிருப்பேன். அப்போ போடி வழியாக போய் கம்ப வழியாக இறங்கிட்டான். எனக்கு வந்து இந்த போடியிலேருந்து குமிழி போய் அது வழியாக இறங்கணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை. அது வந்து எனக்கு எப்படின்னா, அப்போவே வாரானா கூப்பிட்டு போயிருக்கலாம். பட் அவனுக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, என்னென்னா நான் சும்மா தான் இருந்தான். பட் அப்படி கூப்பிட்டு போயிருக்கலாம். பட் இருந்தாலும் என் மனசுக்குள்ள அது தீராத ஆசையாக இருந்துச்சு. அந்த உள்ளுணர்வு உருட்டும்பா இல்லை, அந்த மாதிரி எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. வாரா அவனை சொன்னோடா, நேராக குமிழி ஏறுறோம், அங்கிட்டு இறங்குறோம். நான் அங்கிட்டு வேறு ரூட் இருக்கான்னு பார்த்தேன். இப்போ குமிழி வழியாக ஏறிட்டு வேறு எங்கிட்ட ரூட்டு போகுதா, அங்கிட்டு போய் வந்தோம்னா பார்த்தா நேராக குற்றாலம் பிடிச்சி குற்றாலம் போயிட்டு குற்றாலேருந்து மதுரைக்கு வர மாதிரி தான் ரூட் இருந்துச்சு. இது ரொம்ப சுற்றுது, இது வேணாம், நம்ம ஈஸியாக இங்கிட்டே போயிடலான்னு சொல்லிட்டு எங்கிட்டே ஏறிட்டு அந்த வந்த வழியாக சுற்றுறான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இப்போ எங்கே தான் நம்ம குமிழி மேலே இருக்க அந்த பஸ் ஸ்டாண்ட் ஏரியா, சரிங்களா? எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து நான் அதோட 3வது தடவை போகிறேன். அது வந்து ஐயப்பன் கோயில் இப்போ போகிறது, திரும்பி வரப்போ வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறது, சரிங்களா? போயிட்டு எனக்கு எங்கே பிடிக்குன்னா, இந்த செக் போஸ்ட் வர தமிழ்நாடு, சரிங்களா? செக் போஸ்ட்டை தாண்டிங்கன்னா ஃபுல் கேரளா. மலைக்கு மேலே வீடை கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் மலைன்னு சொன்னால் எவ்வளோ நம்புவானா? எங்கேயாவது பார்க்க மலை மாதிரி தெரியுதா உங்களுக்கு? கொஞ்சமாவது மலை மேடு அதெல்லாம் இல்லை. அண்ணா நாங்கள் பஸ் ஸ்டாண்ட் லெஃப்ட் திரும்பி ரைட் ஏறா எங்கிட்டு இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து இங்கேருந்து எனக்கு ஆக்சுவலாக நேரம் சுற்றி வீட்டுக்கு போக முடிவு போட்டேன். ஆனால் இங்கே தான் வியூ பாயிண்ட்டாக பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறது ஒரு ஆசை இருந்துச்சு. இது சுத்தமாக ப்ரீ பிளான்ட்டு கிடையாது, சரிங்களா? எந்த விதமான இன்ஸ்டாகிராம்ஸ் பார்க்கல, எதுவுமே பார்க்கல. என் ஃபேஸில் பார்த்தீங்களா ஒரு கேஜஸ் ஒன்று தெரியுது. அது ஏன்னு தெரிலங்க, கேரளாக்குள்ளே போனாலே அது ஒரு மாதிரி உள்ளே அப்படி குழு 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 குழுன்னு இருக்கு. சே, அதெல்லாம் ஒரு தனி ஃபீல் தெரியுமா?
ஓகே. ஸோ குமுளி வந்துட்டாலே இங்கே ஒரு சிலை வந்து என்னை ரொம்ப ஈர்த்து இழக்கும். வேடி பெஸ்டிலஸ் சாய் ஒரு கிறிஸ்டின் சிலை, பேர்லாம் தெரில. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிலை தான் அது. ஏன்டா ஒரு தடவை இந்த ஆங்கிள் வைக்கிறேன்னு எங்கள் வீட்டில் கேவலமாக கேட்டாங்க. எனக்கு என்ன பிரச்சனைனா, இன்ஸ்டா 360 நான் அந்த வீடியோவில் பார்த்து எடிட் பண்ணும்போது கரெக்டாக தான் வைக்கிறேன். ஆனால் என்ன பிரச்சனைனா, இந்த ஆங்கிள்லேருந்து இந்த ஆங்கிள் மாறும்போது அங்கே ஒரு நல்ல ஒரு கீ ஃப்ரேம் வைக்கணுங்கிறத மறந்துடுறேன். இதை ஏன் இப்போ நான் அழுத்தி திருத்தி சொல்கிறேன்னா, இந்நேரம் அங்கே லேடி வந்த அந்த சிலையை நான் நல்லா காமிச்சிருந்தேன் நான் பார்க்கும்போது. ஆனால் இப்போ வரும்போது வரல. ஏன்னா நான் சிலையை பார்க்கும்போது நான் ஆங்கிள் வைக்காமல் விட்டுட்டேன். அதுதான் பிரச்சனை. திரும்பி பண்ண வேண்டியதுனால 52 நிமிஷம் விடிய உட்காந்து இருக்கேன். அதை எக்ஸ்போர்ட் பண்ண ஒரு மணி நேரம். ஓகே. ஸோ இவர் யார் அப்படின்னா, அங்கே இருக்க ஒரு ஏனைய மாதிரியே இப்போ எங்கள் ஊரில் யாராவது வந்தால் நான் அப்படியே வழியக்க போய் சொல்லுவேன், இங்கே போய் சாப்பிடுங்க. நேராக வந்தோடனே இங்கே இருக்கேன், எங்கள் குமார் மெஸ் எங்கே இருக்குது அப்படின்ட்டு குமார் மெஸ் அடையா டேஸ்ட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு. அங்கே வாடா சைடில் ஹரிஸ் மெஸ் இருக்குங்கிட்டு போ, இல்லை இங்கிட்ட ஆறுமுகம் இருக்குங்கிட்டு போ, இல்லை அம்மா மெஸ் இருக்குது அங்கே போ, அந்த மாதிரி மாற்றி விடுறாரு. ஸோ அந்த மாதிரி எந்த விட கேட்குறேன்னா, ஸோ இவர் வந்து என்ன சொன்னார், இப்படி போனீங்கன்னா ஃபஸ்ட்டு எலிஃபென்ட் கேம்ப் இருக்குது சரியா. எலிஃபென்ட் கேம்பில் எலிஃபென்ட் மேலே ஏறுறதுக்கு 500 ரூபா. அதான் நீ 2 பேர் ஜோடியாக தான் போகணும், ஒரு ஆள் போனீங்கன்னா கஷ்டம் அப்படின்னா. சரி அப்போ அது வேணாம் எனக்கு, நான் பெரியார் டேம் போகணுன்னே ஒரு நிமிஷம் அவரே செக் ஆகிட்டார். பெரியார் டேம்மா அங்கே எதாவது அலவுட் இல்லை, ஏன்னா போட்டிங் போகலாம். அவன் போட்டிங்குமே வந்து காலை 8:50 9:30 2 பஸ் தான். நீ அதில் போனீங்கன்னா அவனை போட்டிங்கை விட்டுருவேன், இல்லை சும்மாவாக பார்த்துட்டு வரலாம் அப்படின்னா. பஸ்ஸு போகிற ரோட்டில் என்ன வண்டி ஓட்டு விடுங்க மாதிரி இருந்துச்சு, நான் விட மாட்டாங்களே. ஓகே. ஸோ நீ பேசுறது கேளுங்க, அப்பப்போ வரேன். கம்மமேடு போக முடியுமா? எப்படி போகிறது? அங்கே ரைட்டு போடிமேடு அதே ரோடு தான் விட்டு. போடிமேடுனாலும் அதே ரோடு தான். இல்லை கம்பமெட்லேருந்து போனால் கம்பம் போயிடலாம். போடிமெட்டு போனால் அந்த பூப்பாறை போயிடலாம். பூம்பாறை போய் இங்கேருந்து ஒரு இதே ரூட்டில் போகலாமா இல்லை அந்த ரூட்டு தானே? இங்கே பூம்பாறைண்ணா மூணார் ரோடு தான். ஆமாம் கம்பமெட்டுக்கு கம்பமெட்டில் என்ன பார்க்க போகிறீங்க? சும்மா தான் அங்கிட்டு வந்தாச்சு, அது வழியாக இறங்கி அப்படியே போயிடலான்னு பார்த்தேன். குமுளி வழியாக வந்தேன். கம்பத்து வழிங்களா? கம்பத்துலேருந்து குமுளி வழியாக வந்தேன். இந்த ஊருக்கு குமுளி. குமுளிக்கு வந்தேன். கம்ப விட்டு போய் அப்படி இப்போ இது போடி ரோடு போய் போடி ரோட்டையே போகணும். அப்படி லெஃப்ட்டு வந்து பூப்பாறை வரை போகணும். சரி ரைட்டு, இது முடிச்சுட்டு வரேன். ரொம்ப நன்றிண்ணா. போட்டிங்லண்ணா இது எலிஃபென்ட் கேம்ப். எத்தனை பேர் இருக்கு? சும்மா பார்க்கலாம். எலிஃபென்ட் கேம்ப் இங்கே வந்து ஒரு 300 மீட்டர் இருக்கும். 300 மீட்டர். யானை மேலே ஏறணும்னா அங்கே 500 ருபீஸ் டிக்கெட் சார்ஜ். பைக்கில் இருக்குது. இனிமேல் 2 பேர் போகணும் ஒரு யானை மேலே போகிறேன் சும்மா தான். அப்போ யானை மேலே அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஒரு மூலிகை தோட்டம் இருக்குது, அது மட்டும் தான் போய் பார்த்து. அது பைக்கில் உங்கள்கிட்ட போய் பார்க்கணும். பைக்கில் சும்மா போகலாம். நம்ம எலிஃபென்ட் கேம்பில் தான் வரணும். ஏன்னா மினிமம் 2 டிக்கெட் வேணும் யானை மேலே. இல்லை சும்மா பார்க்கலாம். யானை மேலே ஃபோட்டோ எடுக்கலாம். அது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு மூலிகை தோட்டம் இருக்குது பக்கத்தில். அது வந்து ஒரு 100 ரூபா என்ட்ரி ஃபீஸ். ஓகே. ஒரு கைடு உங்கள் கூட வருவார், அவர் எல்லாமே பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு சும்மா பார்க்கலாம். வரேன் போய் ரைட்டு போகலாம். அந்த ஸ்கூட்டி ஏன்னா இப்போ தான் மேலே ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், கீழே இறங்கி வந்தால் இன்னொரு ஆள்கிட்ட கேட்குறேன்னா எனக்கு அது பழக்க வழக்க எப்பயுமே அதுக்கு ஒரு ஆள் நம்ப மாட்டேன். மினிமம் ஒரு 5-6 பேர்கிட்டையாவது கேட்பேன். அந்த 5-6 பேர் ரேண்டமாக இருப்பாங்களா, இது என்ன குடும்பம் ஏதாவது இங்கேருந்து பார்க்கும்போது அங்கே தான் பேசுறதுங்கிற மாதிரி தோணும். ஸோ சைடில் போகிறதா வந்து அந்த போட்டிங்க்கு போகிற வழியா சரிங்களா. ஸோ அங்கே போனால் பஸ் இருக்குமோ அப்படி போகிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு எனக்கு அந்த ஏரியாலாம் பார்க்கும்போது. இது பாருங்களே, அப்படியே தனியாக ஏதோ இந்தோனேஷியாவுக்குள்ள போயிட்டு வந்த மாதிரியே இருக்கும். ஏன்னா அவ்வளோ இயற்கையாச்சு. பாலி ஐலாண்டுக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி இருக்கும். டேய் பாலி பார்த்துருக்கியா அப்படின்னா, அந்த யூடியூப்ல எல்லாம் பாலி போகிறப்போ அவங்க இதெல்லாம் பார்ப்பேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்து வச்சுருந்தேன். ஸோ இங்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா வந்து இதுதான் எலிஃபென்ட் கேம்ப். எங்கேனா எலிஃபென்ட் கேம்ப் இருக்குது அப்படின்னா, இங்கே நான் திரும்பியும் சொல்கிறேன், இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து அந்த ரெசார்ட்டுமாக இருக்கும். ரெசார்ட்டுக்குள்ளே திரும்பி பார்த்தா யானை இங்கே பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ இது ரெசார்ட் இல்லையா அப்படின்னா இது எலிஃபென்ட் கேம்ப் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ இங்கே தாரெலாம் நிற்கிதா, சைடில் ஒரு கேட் இருக்குது, அந்த கேட்டுக்குள்ளே போனீங்கன்னா எலிஃபென்ட்ஸ் இருக்கும். நான் போகிறப்ப மேலாப்பில் பார்த்தேன், எனக்கு நான் பார்க்க நாங்கள் வாய்க்கிலி இந்த மாதிரி பேசுவேன், ஆனால் உள்ளுக்குள்ளே செம்ம இன்ட்ரோவர்ட்டு. இப்போ இந்த இடத்துல போய் என் ஃப்ரெண்டெல்லாம் இருந்தாங்கன்னா வெளியே யார்ட்டையும் பேச மாட்டான். இங்கே நான் போய் இறங்கி போய் செல்ஃபி எடுக்கிறது, கேட்டால் யானை வீடியோ எடுத்துக்கலாமான்னு சொல்லிட்டு அவன் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் எனக்கு அதெல்லாம் வந்து புது விஷயம். திருட்டுத்தரமாக எடுத்துடுறா சொல்லுவா அப்படிங்கிற மாதிரியே திருட்டுத்தரமாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ இதெல்லாம் வந்து எலிஃபென்ட் கேம்ப் ஏரியா. ஸோ இதை தாண்டி போகும்போது என்னடா பொசுக்குன்னு முடிஞ்சிருச்சு, நான் வேறு எங்கேயா போகலாமேன்னு பார்க்கும்போது அங்கே எனக்கு இன்னொரு ஆட்டோக்காரானா இருந்தார். நான் அவர்கிட்ட சில இடம்லாம் கேட்டேன். ஸோ அவரோட இடம் சொன்னார், அதான் உண்மையிலேயே ஒருத்தர். என்ன சொல்கிறார்,
அதான் அந்த எலிஃபென்ட் கேம்ப்னா சின்னமாக இருக்கே அதுதான் எலிஃபென்ட் கேம்ப் தான் முன்னாடி கிடக்குது. நான் அதுலேயே தான் வந்தேன். ஸ்மால் திங் டச். அவ்வளோதான். இங்கே வேறு எதுவும் இருக்குது வியூ பாயிண்ட் மாதிரி. ஜீப் பைக்கில் போகிற மாதிரி. ஒட்டக அப்படின்னு ஒரு இடம் டோப்பில் இருக்குது. இங்கே டோப்பில் இருக்குது. அங்கே போனோம்னா சூப்பராக இதுவா பைக் அளக்கணும். பைக்கில் போகலாம். நல்ல ரோடு, கொஞ்சம் ஏற்றமாக இருக்குது. சூப்பராக இருக்கு. வேறு என்ன செட்டாக இருக்குது பார்க்குற மாதிரி? வேறு இங்கேயும் பார்க்க மாட்டேன். இல்லை இங்கே டெய்லிக்கு போகிறோம். அது இப்போ ஜீப் தான். ஓ தேங்க்யூ. கேட்டிங்களா? அதுதான் வந்து ஒட்டகக்கல் மேடா, ஒட்டகக்கல் மேடு இல்லைங்க, ஒட்டத்தலை மேடு என்னமோ சொன்னாங்க. அந்த மாதிரி தான் சொன்னாங்க. உங்களுக்கு கிடைச்சா ஆக்சுவலாக வழி போகிற ஒரு மேப் ஒன்று இருக்கும், அதை வந்துட்டேன். என் ஃப்ரெண்டு என்ன சொன்னால், இங்கே இருக்கிறதுலே எங்கள் ஊர் ஆனமலையில் மட்டும்தான் இடம் வந்து ஸ்லோப்பாக ஏறும் தான். ஆனால் இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஸ்லோப்பாக ஏறுதுன்னு. அங்கேயா சிமெண்ட் ரோடு, இங்கேலாம் தார் ஊற்றி வச்சுருக்காங்க. என் வண்டி இதை கூப்பிட்டு போடான்னு அதை பிடிச்சிருக்கு பாருங்க. இதில் இன்னொரு இடம் கிடச்சி பாருங்கள். ஸோ இங்கே கொஞ்சம் சைடில் இருக்கிறது பூராமே பார்க்கிங்கு, ரெசார்ட்டு, ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி தான். இங்கேயுமே பார்த்தீங்கன்னா திண்டுக்குள்ளே யானை ஏற்பட்டு வச்சுருப்பாங்க. நல்லா இருக்கேடா அது அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். இவ்வளோ பெரிய ஸ்லோப்பில் ரெசார்ட் கட்டி வச்சுருப்பாங்க, பங்களா கட்டி வச்சுருப்பாங்க, வீடாக அழகழகான வீடெல்லாம் இருக்கும். எனக்கு இங்கேலாம் தங்கணும்னு ஆசை வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து ஓகே இந்த மாதிரி எனக்கு தங்க கொண்ட காசு இல்லை. நீங்கள் எல்லாம் போய் தங்குற ஏன்னா கேட்குற லிவிங் ஹோட்டலாக ரொம்ப காஸ்ட்லிங்க. சாப்பாடு மட்டும்தான் கம்மின்னு நினைக்கிறேன். ஆமாம், நாங்கள் போன தடவை ட்ரிப் போனப்போ ரொம்ப கம்மி. ஆனால் இந்த தடவை நான் எங்கேயுமே சாப்பிடல தெரியுமா, கையில் பட்ஜெட்டில். அதனால காலையில் இந்த ஒரு வீட்லேயே பல்லா வச்சுக்கிட்டு ஒரு 3 நாளைக்கு சேர்த்து அப்போன்னு சொல்லிட்டு கல்யாண சாப்பாடு அப்போனால என்னால் இங்கே எதை பார்த்து சாப்பிடணும்னு தோணுது. இங்கே பாருங்கள், இங்கே ஏதாவது எலிஃபென்ட்ஸ் தான் இருந்துச்சு உள்ள. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பார்க்க. ஸோ இதை தாண்டி போனோம் அப்படின்னா வந்து நம்மளோட வியூ பாயிண்ட் வந்துடும். வாங்க நம்ம வியூ பாயிண்டில் வந்து நான் பேச ஆரம்பிக்கிறேன். இருந்து தொடச்சிடாத. Always fit folks. வெல்கம் டு ஒட்டக சரி யானைக்கல் மேடு, ஒட்டகக்கல் மேடு. இதில் வியூ பண்ண நல்லா இருக்குங்க பாருங்கள். இது ஆக்சுவலாக என்ன எங்கே இதில் என்ன ஸ்பெஷல்னா, நான் இங்கே போயிட்டு இதுதான் ஹையஸ்ட் வியூ பாயிண்ட்டுன்னு விட்டேன். என் தலைவர் எங்கள் அண்ணன் போகிறாரு பாருங்க, அவர் தான் வந்து மேலே வாட்ச் டவர் இருக்குது, இன்னும் குண்டாவாக இருக்குன்னு அப்போ இது பாருங்களே. நான் இதுக்கு நாங்கள் வச்சுருக்கேன், நான் மேலே ஸ்கை ஃபுல்லாக ஆரம்பிட்டு பாருங்கள். அது எவ்வளோ ஒரு மாதிரி சூத்திங்காக இருக்குங்க. எனக்கு இதெல்லாம் என்ன ஆசைன்னா, எங்கேயாவது ஒரு ஹில் டாப்பில் போயிட்டு டெக்கத்தில் நல்லா டென்ட் வாங்கிடணும் சரிங்களா. என் கையில் ஃபினான்ஸ் இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டுக்கே நான் தான் ராஜா சரிங்களா. அந்த மாதிரி இருக்கும் என் மைண்டில். ஃபினான்ஸாக என்னென்னா ஒரு 500 ரூபா சர்ப்ளஸாக இருந்தால் போதும். என் தேவைகளை தாண்டி ஒரு 500 ரூபா இருந்துச்சுன்னா நான் தான் ராஜா என்னை பொறுத்தவரை. ஸோ அப்படிங்கிறப்போ வந்து இங்கே வந்து எனக்கு ஒரு டெக்கத்தில் போய் ஒரு டென்ட்டு வாங்கிட்டு இங்கே போட்டு அப்படியே எங்கேயாவது மலை மேலே போகிறோம் அப்படின்னா நிம்மதியாக படுத்துட்டு யார் தொல்லையும் இல்லாமல் இங்கே தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஒரு வேளை சாப்பாடு மட்டும் லைட்டாக மேகி அந்த மாதிரி எல்லாம் சமைச்சு இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு எனக்கு அந்த மாதிரி கிளம்பி போகணும் ரொம்ப ஆசை. ஒரு நாள் போவோம், யோசிப்போம். இதெல்லாம் பாருங்களேன், அந்த வியூ பாயிண்ட்டு எப்படி இருக்கு பாருங்களேன். எனக்கு அப்படியே
இங்கே தான்டா இருக்க வேண்டிய ஏன்டா உங்கள் ஊரில் மலையெல்லாம் இல்லையா அப்படின்னா வந்து எங்கள் ஊரில் போக தெரிஞ்ச எனக்கு இடம் வந்து ஒரே இடம் அழகு கோயில் இந்த மாதிரி வியூ பாயிண்ட் இருக்கா இருக்குது. ஆனால் அதுக்கு நான் 3 மணி நேரம் 7 எட்டங்களுக்கு மேலே போகணும். வாரத்தில் ஒரே ஒரு நாள் சனிக்கிழமை காலைல விடுவாங்க. ஸோ அப்போ போனால் தான் உண்டு. ஸோ இவர் தான் என்ன சொல்கிறாருன்னா பின்னாடி டவர் இருக்குடா அங்கே போய் பார்த்துட்டு வரலாம் நல்லா இருக்கும்டா அப்படின்னாரு. ஸோ அங்கேயும் போனேன் நான் ஆக்சுவலாக. அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு அந்த இடம் என்ன போங்க அங்கே தான் போவேன். அடுத்து அதையும் காமிக்கிறேன். இதே மாதிரி வியூ பாயிண்ட் தான். பைக் அலோடா? ஜீப் அலோட்னா பைக் ஆனால் நாட் அலோட். வேற ஏதோ ஜீப் ஆர் கோயிங் பைக்ஸ் ஆர் நாட் அலோட். வாட்ச் டவர்னா மார்க் கார்டு சொல்ல மாட்டாங்க. ஃபாரஸ்ட் இருக்குது அதான் மேலே டவர் இருக்குது. ஆமாம் இது அங்கே போகலாமா? இங்கெல்லாம் அனிமல்ஸ் எதுவும் இல்லை. Watch the very viewpoint. Straight. Tower that's it.
பார்த்தீங்களா ஏரியாவை? மலை மேலே மலை உச்சி, இங்கே ஒரு டவர். டக்குன்னு பார்த்தாலே செல்ஃபாத்தும் பாடி. இதனால் இங்கேயே வந்து மூஞ்சே காமிக்கிறேன்னா சாரி, நான் ரோட்டை தான் காமிச்சேன். முதல்ல சொன்ன அதே மிஸ்டேக் தான், டைம் ஃப்ரேம் வைக்க மாறேன்ட்டேன். ஸோ அதனால் இப்படி இருக்குது. இந்த இடத்துல வச்சுருக்கேன்னா ஓகே. ஸோ அப்படி நேராக போனோம் அப்படின்னா அந்த டவர். நீங்கள் ஏன் பிளாக்கி ராகுல் மாதிரி பிளாக்கி ராகுல் மாதிரி பேசுகிறேன்னா அடிக்கடி அந்த வீடியோ வந்துக்கிட்டு இருக்கீங்க அங்கே எங்கே. அது வேறு வந்துருந்தா எனக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி எனக்கு யாரை பார்த்தாலும் அதை அப்படி தொத்திக்கிருக்கேன். எனக்கு அது ஒரு மாதிரி இருக்குங்க. ஓகே, ஸோ இது வந்து அந்த டவரோட வாட்ச் டவர். சரிங்களா? 2 டவர் நல்லது. ரேடியேஷன் கும்தாவாக இருக்கான்னா பயங்கர கும்தாவாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம்லாம் அங்கே நின்றீங்கன்னா வந்து கிரு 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 கிருன்னு தலையெல்லாம் அடிச்சு. ஆனால் இங்கேயும் தெரியுமா, புஷ்பா லவ்ஸ் புஷ்பன் ஏதாச்சும் ஒன்று போட்டிருப்பான். புஷ்பா புருஷன் பூரா ஒன்றை உராமல் கிறுக்கி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வெட்டு வந்து மலையாளத்தில் இருக்கும். தமிழ்நாட்டில் எங்கடா இருக்கும்னா தமிழ்நாட்டில் இங்கிலீஷ் வச்சுருப்பாங்க கல்வெட்டுலாம். வெல்கம் டு தி வாட்ச் டவர். நான் வந்து பார்க்கும்போது எனக்கு பப்ஜியில் இறங்கல் மேப்போட இடம் இருக்கும், எனக்கு அது மாதிரியே இருந்துச்சு. அதுவும் தனியாக போகும்போது உள்ளுக்குள்ளே எனக்குன்னு ஒரு பயம் ஒன்று உருவாகும். புய்தாவா ஒரு கும் இருக்குலேருந்து. இதெல்லாம் எனக்கு ஏறும்போது தெரில, ஏறும்போது இவ்வளோ நல்லா இருக்குது சூதியாக. வேகமாக ஏறான்னு இருந்துச்சு. இறங்கும் போது செல்லாத்தான் மாதிரியாத்தான் இறங்கிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பயம். சுற்றி கம்பி இருக்குது, சுற்றி இது இருக்குது. ஆனால் இப்போ பாருங்களேன், 3ஆவது மாடி வரைக்கும் எல்லா சைடும் இது இருக்குது. நீ படியில் தடி மாதிரி விழுந்தா கூட கீழே விழுக மாட்டீங்க. ஆனால் இப்போ ஏறுற மாடியை பாருங்களேன். இது முடிச்சோன்னே இதுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ். சரிங்களா? அதை வெறுமனை கல்லை வச்சிருப்பாய் கம்பி. தடுமாறி விழுந்தீங்கன்னா வேலேந்து கீழே விடுவீங்க. அதை பாருங்க, ஒன்றுமே இல்லை, ஒரு கம்பி கூட இல்லை அந்த இடத்துல. படியில் சிப்பாய் ஏதாவது விழுந்தீங்கன்னா பொத்தடி கீழே போய் விழுவீங்க. எதையும் பிடிக்க முடியாது. பாருங்க, டக்குன்னு பார்த்தாலும் பாடி. இதெல்லாம் பாட்டினா அப்பப்பா வரும். நான் என்ன பண்ணேன், எப்படி இருக்கு மாசா? என்ஜாய் பண்ணுங்க. இது முடிச்சுட்டு நான் உங்களை அருவிக்குள்ளி கூட்டுப்பேன். எலக்ட்ரிக்கல் டவர், கரண்ட் டவர். வரைக்கும் ஆப்புகள் பிடிச்சிருக்காங்க. எப்படா கடவுள் போயிட்டாங்க. எவ்வளோ எப்படா வருது கடமாதி இடமாதிரி இருந்தா இதெல்லாம் வலிக்கும் தான். வேறு அது பெருசாக டேமேஜ் இல்லை. ஏன்னா அந்த குடி மேலாம் இருந்தால் ஃபினிஷ். ஒரு நிமிஷம் கீழே கொட்டையெல்லாம் கலங்கிடுச்சு.
ஏன்னா டைம் லாஸில் ட்ராவல் பண்ணிட்டுருக்கு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அப்படின்னா அதெல்லாம் ட்ராவல் பண்ணணும் தான் நினைக்கல. அது வேறு வழி இல்லாட்டா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஏற்கனவே வந்து நான் ஆக்சுவலாக ட்ராவல் வீடியோவை தனியாக போட்டேன். ட்ராவல் வீடியோவை ஃபஸ்ட் பர்சன் வியூவில் என் வண்டியோட ஓடோமீட்டருக்கு ஹேண்டல் பண்ணி தெரியுற மாதிரியே ஒரு வீடியோ போடுவேன். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம வாயிலஸ் அணி சேனலில் இருக்கும், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பார்ட் 1 பார்ட் 2லேருந்து பார்ட் 4 போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த ட்ராவல் வீடியோவுக்கு ஒரு பாட்டும் 1 மணி நேரம் இருக்கும். ஸோ நீங்கள் வாட்டு உங்களுக்கு பைக் ட்ராவல் பார்க்கணும் மாதம் இருந்துச்சு நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா எல்லா வியூவும் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட 360 வீடியோ, அதாவது நீங்கள் 360 வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா உட்கார்ந்த இடத்துலேயே ஃபோன் ஆன் பண்ணிட்டு சுக்கர திசையை நம்ம இன்னொரு சேனல் வச்சுருக்கோம். ஸோ அதில் போனீங்கன்னா வெறும் 360 வீடியோஸ் மட்டும் தான் இருக்கும். ஸோ இந்த ட்ராவல் வீடியோஸ்லாம் 360 வீடியோஸ் இருக்கும். ஸோ இதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அருவிக்குழியுமே இது நார்மல் வீடியோ, இது 360 வீடியோவை நான் தனியாக போட்டிருக்கேன். அதுவும் சுக்கர திசையில் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். இந்த 360 வீடியோவில் ஒரு பெனிஃபிட் என்னென்னா நீங்கள் ஒரு இடத்த நீங்கள் பார்க்குற ஆங்கிளில் பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நான் கிரிக்கிட்டு இருக்கேன். இங்கே இது வரங்க தலை சுத்த சினிமா பண்ணிட்டுருக்கேன்னா இந்த வேலையில் அங்கே நடக்காது. ஸோ அங்கே வந்து டேரெக்டாக சிம்பிள் வீடியோவாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்விட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் அங்கே போய் பார்க்குறீங்கன்னா மினிமம் 4K ஃபேக்டர்ஸ் பாருங்கள். ஏன்னா நான் அப்லோட் பண்ணுறது 5K அப்லோட் பண்ணுவேன். அது யூடியூப் அப்லோட் பண்ணி 4Kல வரும். ஸோ அப்படிங்கிறப்ப நான் ஃபுல் ஹெச்டிலாம் நீங்கள் வச்சு பார்க்கும்போது கிளாரிட்டி பயங்கரமாக உடையும். ஆனால் ஃபோனில் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். எனக்கு அது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ இதை முடிச்சுட்டு நம்ம அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து நான் இல்லை, அது குரங்கனி ஃபால்ஸ். என்னடா மலைக்குள்ள விட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கதா என் வண்டியோட பெருமை பயணம் எனக்கு அடைஞ்சிச்சு. ஆக்சுவலாக நான் வண்டி வாங்கும்போது என்ன ட்ரீம் பண்ணேன் அப்படின்னா வந்து இதுக்கு மாதிரி நான் எங்கே போனாலும் என் வீகோவில் தான் போவேன், டிவிஎஸ் வீகோவில். சரிங்களா? ஸோ அது வந்து எனக்கு வந்து அந்த வண்டி என்னை எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போகும். ஆனால் வந்து இதோ 2 தடவை சீஸ் ஆச்சு அந்த வண்டி. ஸோ அப்போ தான் என்ன முடிவு பண்ணேன்னா என் தலைமை உசரை கொடுத்து என்னை ஆசையை நிறைவேற்றணும்னு முடிவு பண்ணி இதுக்கு மேலே நான் எங்கே போனாலும் இந்த வண்டி என் கூட வரணும். சரிங்களா? மலை காடு மேடு எங்கே ட்ராவல் பண்ணாலும் வரணும். எந்த இடத்துலையும் என் வண்டி இங்கே சென்னாதுடா அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வண்டி தேடும்போது என் கண்ணு மாட்டுன்றது எக்ஸ்பல்ஸ். சரிங்களா? ஆனால் அந்த எக்ஸ்பல்ஸை நான் வாங்காமல் விட்டேன்னு என்னைய ஒரு நிமிஷம் கூட ஃபீல் பண்ண வைக்காம என்னைய மாதிரி தங்க உனக்கு கிடைக்கும் மாதிரி ஃபீல் பண்ணுற வண்டி வந்து என்னோடய ஹோண்டா CB3 100F. சரிங்களா? என் வண்டி பிறந்தத்தை விட்டுட்டு இதுக்குள்ளே வந்துடும். என் தலைவன் எங்கேயுமே நிற்க மாட்டான். நீ வாடானா நீ என்னை கூட்டிகிட்டு போ, ஏது காஷ்மீர் போடுமா வா போவோம். என்ன க்ரூசிங் ஸ்பீடு 110 தான். ஸோ 110 போனோம்னா அது உங்களுக்கு இது பெஸ்ட்டான வண்டி. சரிங்களா? ஹை ஸ்பீடு 128 135 வரை போகும். ஹைவேஸ் அந்த 135 ஓட்டுற அளவுக்கு எனக்கு தமிழ்நாட்டில் ரோடு கிடையாது. சரிங்களா? நான் ஹைவேஸ்லேயே ஓட்டினாலும் மேக்ஸிமம் ஸ்பீடு 99 100 தான். 100 தாண்டி எனக்கு ஓட்டவும் தெரியாது. என் உடம்புலாம் கிடுகிட்டு ஆடும். வண்டி ஸ்டேபிளாக இருக்கும். என் வண்டியில் நான் 100ல் ஹேண்ட்பார் விட்டு கையெடுத்தாலும் அந்த கியர் ரேஷியோனால 60 கியர்ல அப்படியே ஸ்லோ டவுன் பண்ணி 70 வரைக்கும் வருமே தவிர வண்டியில் 1 இன்ச் வாபிள் இருக்காது. என் தலைமை வண்டி எப்படி என்ன ஒன்று ரிவர்ஸ் ஏபிஎஸ்ன்னு பாங்க பின்னு ஸ்கிட் அடிக்கும். ட்ரிஃப்டெல்லாம் சூப்பராக பண்ணுதுப்பா, செம வண்டி பாண்டுவாங்க. எனக்கு தான் தெரியும் ரிவர்ஸ் பேசுகிறா இப்படிலாம் பேசாதீங்களா அப்படிங்கிற மாதிரி. சரி, குரங்கனி ஃபால்ஸ் வந்து ஏன் அப்படி பேசுகிறேன்னா எப்படி நான் அருவிக்குழியை பாதையில் கட் பண்ணணும், குரங்கனி ஃபால்ஸை நான் பாதையில் கட் பண்ணிடுவேன். ஸோ இதோட ஃபுல் வீடியோ வேணும்னாலும் நீங்கள் என்னோட தனி சேனலில் போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் என்னோட இதில் வந்து பார்க்கலாம். ஐ மீன் 360 வீடியோவும் இதில் இருக்கும். ஸோ நீங்கள் அதில் வந்து பார்க்கலாம். ஏன்னா எங்கே போனாலும் யாரையாவது கூப்பிட்டு எங்கே போகணும் எப்படி போகணும்னு கேட்குறேன்னா இப்போ நான் அவங்க 2 பேரை கேட்குறேன்னா இந்த குளத்துக்குள்ளே பிடிச்சிருப்பேன். இது ஒரு 5 அடியோ 6 அடியோ ஆழமா. நான் அங்கே தான் பிடிச்சிங்கன்னா எல்லாமே யோசிச்சு பாருங்க. தண்ணி பீஸாக தர மாட்டேன். டீப் இன்சைட் ஃபாரஸ்ட். ஏன்னா ஃபஸ்ட்டு 2 பேர் இருந்தப்போ போல ஃபேமிலி வந்தானே போகிறேன் அப்படின்னா அது என் ஃபேமிலிலாம் இல்லைங்க. எனக்கு யாராவது போவேன், எனக்கு யாராவது குரல் வந்து காதில் கேட்டுகிட்டே இருக்கணும் தூரமாவது. அப்படின்னா எனக்கு உள்ள இருக்க வந்து பயம் போயிடும். சண்முகா போடா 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 போடான்னு எந்த மொழினாலும் போயிடுவேன். ஆனால் யார் போடுவா என்னை கேட்டுகிட்டே இருக்கணும். மவனை குரல் கேட்காம அவங்க எல்லாரும் போயிட்டா நீ மட்டும் தான் நினச்சிக்கீங்க. எனக்கு ஒரு பாம்பு வந்தால் கூட ஓட தெரியாது. அந்த அளவு நான் டம்மி பீஸ் நான். ஸோ அதனால் அதெல்லாம் நான் கேட்குறது இல்லை. ஸோ இதோட வந்து நான் ஸோ பால் கேட்டேன்னு பார்த்தீங்களா நான் போனது பத்தாம அவங்களே வா ஏன்னு கூப்பிட்றேன்னா அவங்க நீங்கள் என்ஜாய் பண்ண வரலாம் கூப்பிடல. எனக்கு இன்னும் உள்ளே போகணும் ஆசை. அதனால சரி வாங்கடான்னு கூப்பிட்டுருக்கேன். இதே ரைட்டு எனக்கு இதுக்கு மேலே போகணுன்னா அது போகலான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் குரங்கனி ஃபால்ஸ்ன்னு போனீங்கன்னா மேலேருந்து அருவி கொட்டோ அதை நீங்கள் போய் பிடிக்கலாம், அதெல்லாம் கிடையாது. இதுதான் வேணும்னா குரங்குமா உழுந்துட்டு வரலாமா. எனக்கு சீசனோட வீடியோஸ் தான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு யூடியூப்ல இப்போ பார்த்தேன். அப்போயே எனக்கு அந்தளவு சீசன்ஸ் வீடியோலாம் இல்லை. ஆனால் இது நீங்கள் 360 வீடியோவில் பார்க்க உண்மையிலே சூப்பராக இருக்கும்னு நான் நம்புகிறேன் பர்சனலாக. ஸோ மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இது ஆக்சுவலாக சூப்பரான வீடியோ. ஸோ ஓகே, இப்போது நீங்கள் வந்து குரங்கனி ஃபால்ஸ் போயிட்டீங்க. குரங்கனி ஃபால்ஸ் போயிட்டு
நேராக வீட்டுக்கு வரதை விட்டா நமக்கு அங்கே பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம் வந்து கீழே சொக்கநாதர் ஆலயம். சரிங்களா? 1000 தான் வெள்ளையங்கிரி சதுரகிரின்னு ஒரு ஸ்தலங்கள் இருந்தாலும் இந்த ஸ்தலத்தோட பெருமைங்கிறது வந்து தனித்துவங்கிறதும் பெருமைங்கிறதும் இந்த ஸ்தலத்தை பாதுகாக்கிற 5 தலை நாகங்கிறது வந்து ஒரு தனி புராணம். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் குரங்கணி ஃபால்ஸ் போனீங்கன்னா ரிட்டர்ன் வரும்போது கண்டிப்பாக சாமி பார்த்துட்டு போங்க. நான் சாமி பார்க்குறதுக்கான வழி வந்து ரிவர்ஸில் போட்டிருப்பேன். ஏன்னா பேட்ரி கம்மியாக இருந்ததுனால ஃபஸ்ட்டு கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ண வீடியோ போட்டிருப்பேன். இதை நம்ம ட்ராவல் பண்ண வீடியோலையும் கவராக இருக்கும். நீங்கள் அதையும் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கோயிலோட தனி வீடியோவும் கூடிய சீக்கிரம் வந்துடும். நீங்கள் அதையும் பாருங்கள். ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இதே மாதிரி நல்ல வீடியோ வந்து பார்க்குறது வரைக்கும் டாடா பாய்.